அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து ஏக்கலையில் 1990 ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிவாயல். கடந்த ஏப்ரல் பிரச்சனையும் போது இந்த பள்ளிவாயல் மூடப்பட்டுச்சு. இந்த பள்ளிவாயலை இதுவரைக்கும் திரும்ப யாரும் நான் நினைக்கிற அளவுக்கு பெரிய அளவில் முயற்சிகள் வந்து இதை திறக்கிறதுக்கான இதுகள் செய்யப்படலை. என்றாலும் இன்றைய தினம் இந்த பள்ளி தொடர்பான ஒரு மீட்டிங் ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கும் போது இந்த ஏரியாவை சேர்ந்த சிலர் இந்த இடத்துல மூடப்பட்ட இடம் தகனம் செய்யப்பட்டிருக்குது, இந்த இடத்த திரும்ப திறக்க இயலாது, இதை திறந்தால் நாங்கள் ஊழலை கூட்டுவோம்னு சொல்லி பிரச்சனைப்படுத்துகிறாங்க. இது பாருங்கள், இதெல்லாம் ஜும்மா நடந்த இடம் இன்றைக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து ஜும்மா நடைபெற்ற இடம். இது வந்து மிம்பர் இருந்த இடத்த பாருங்கள். இது மிம்பர் இருந்த இடம். இப்போ இன்றைக்கு வந்து பெரிய காடு வளர்ந்து வருடக்கணக்கு பூட்டப்பட்ட ஒரு இடம் மாதிரி இது காணப்படுது. இது ஒரு அழகிய ஒரு பள்ளிவாயல். 300க்கும் மேற்பட்டவர்கள் இந்த இடத்துல ஜும்மா தொழுது வந்தார்கள். பல குடும்பங்கள் இங்கே இருக்குது. கிட்ட இல்லை என்றாலும் தூர இருக்குது. அதே மாதிரி இந்த ஏரியாவில் நிறைய கம்பெனிஸ் இருக்குது, நிறைய ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த இடங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த இடத்துல வந்து தொழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு வந்து இப்போது ஒரு பிரச்சனை ஒன்று இங்கிட்டு ஏற்பட்டிருக்கின்றது. இது வந்து ஜாயில ஏக்கலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாயல். நிறைய பேர் இந்த இடத்துல வந்து தொழுதிருப்பீங்க. நிறைய பேருக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்கும். கட்டாயம் இந்த பள்ளியை மீள திறக்கிறதுக்கு அனைவரும் முயற்சி செய்யுங்கள். இலங்கையில் ஜாயல ஏக்கலையில் இருக்கக்கூடிய பள்ளிவாயல் 2019 தேவையில்லாமல் எந்த ஒரு காரணமும் இன்றி அந்த பிரச்சனையை இட்டு இந்த பள்ளிவாயல் மூடப்பட்டது. எனவே இந்த பள்ளியை மீள திறக்கிறதுக்கு இலங்கையைச் சேர்ந்த முஸ்லீம் பாராளுமன்றத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய அமைச்சர்மார்கள், அதே மாதிரி பிரதிநிதிகள் இருப்பீர்கள். இவர்கள் கட்டாயம் என்ன செய்யுங்க என்று சொன்னால், இந்த பள்ளி வாயலை மீள திறந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தொழுவதற்காக ஏற்பாடு செய்யுங்கள். இது உங்களோட பொறுப்பாக இருக்குது. அல்லாஹ் தாலா மட்டும் சுஜூத் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட எங்களோட ஒரு உரிமை. இது காரணமே இல்லாமல் மூடப்பட்டிருக்குது. 1990 இந்த பள்ளி வாயல் துவங்கப்பட்டது. அதே மாதிரி பதிவு செய்யப்பட்ட ஒரு பள்ளிவாயல் என்பதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். தயவு செஞ்சு இந்த விடயத்தில் அனைவரும் கவனம் செலுத்துங்கள். இது வந்து இப்போது கூட்டம் நடைபெற்று வந்தது. அதை இப்போது சிலர் வந்து பிரச்சனைப்படுத்துகின்றார்கள். அதை நீங்கள் பார்க்கலாம்.
Assalamualaikum Haji. Atella ayyo. Inshallah. Jumaat mere විස්කාරක අපිට ගොඩක් දුකයි හැම වෙලාවෙම මේ ගැන පොඩ උදව් කරන්න